வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்மளோட சேனலில் பார்க்க போகிறது அழகான லவ் பேர்ட்ஸ். அப்புறம் அது எங்கே குறைந்த விலையில் கிடைக்குதுங்கிறது தான் நம்ம இப்போ நம்மளோட சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க நம்மளோட வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணுங்கிறது என்னுடைய ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. சரின்னு ஒரு பெரிய சைஸ் கேஜி செஞ்சுட்டு லவ் பேர்ட்ஸ் வாங்கலான்னு பக்கத்தில் இருக்கிற பெட் ஷாப்புக்கு போய் லவ் பேர்ட்ஸ் கேட்டால் அவங்க ஒரு பேர் 450 ரூபா 500 ரூபான்னு சொல்கிறாங்க. நம்மளோட கேஜி சைஸுக்கு ஒரு பேர்லாம் விட்டால் பத்தாதுன்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப நம்மளுடைய நண்பர் வாங்க நம்ம வீட்டிலே ஹோம் பேட் இருக்குன்னு வந்து பாருங்கன்னு சொன்னார். நம்மளும் கிளம்பி போய் பார்த்தா ஒரு பெரிய சைஸ் கேஜியில் பீட் பண்ணி ரொம்ப அழகாக குறைந்த விலைக்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கார். இந்த நண்பர்கிட்ட பேர் 300ன்னு நமக்கு பிடிச்ச போல் ரொம்ப அழகான 4 பேரை வாங்கிட்டு வந்து நம்மளோட கேஜில் விட்டாச்சு. உங்களுக்கும் இது போல் ஹோம் பீடிங் லவ் பேர்ட்ஸ் குறைந்த விலைக்கு வேணும்னா எங்களோட சேனலை லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய உங்களுக்காக நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ கைஸ்.